Okay, now we will move to our fifth unit. It consists of two chapters, chapter 13 and chapter 14. And chapter 13 is about the PL by SQL composite data types. That composite data type has three subdivisions, records, tables, and arrays. In today's class, we're just only going to concentrate on the topic records. It is one of the composite data types. So before entering into the composite data type, we will give a revision for what is meant by PL bar SQL data types. We have already learned in the chapter. So each value in PL bar SQL, like constant or a variable or a parameter value that you have in, everything has a data type that has been associated with it. X abdin or variable solring, or a constant 5 abdin solring abdin, other put a candidate or data type associated irko, and the data type tha vandhu, it determines the storage format, in a values allowed arku, where character navlo values allowed arking, elame, and then the data type that determine pandadhu. So, and the madriyana PL bar SQL, you have two kinds of data types. One you call it a scalar, and the second one you call it as composite. In a scalar and composite on a data type, la, scalar a patitam previous class. Topic in chapter cross panirpom. In the chapter, we are going to concentrate on the composite data type. So composite data type editing of Dina, the community, the scalar data type nana, it can hold only one value. Scalar data type of Dina, only one value on the hold panicamudium. And a composite data type na it can hold multiple values on the hold under the composite data types in solro. So composite data type ku innoru name irukku, that is you are all called as collections. Adukku nareya irukku abingana adukku per collections in solalam. And the composite data type vandu two types irukku, one you call it as record and the second one you call it as collections. So data type abdina rendu, one scalar one composite. Scalar abdingrappo only one value, character na character, worker na worker, number na number, date na date, and mari oru single value mattum hold panum. And a composite data type abdingrappo it can hold multiple values. So on the multiple values hold pandradanal, it is called as collections abdingrada, adoda innoru name. Adhe madri in the composite data types la sub rendu types irukku, one you call records and another one you call it as collection. And the collection kulla different irukku, adha enna angada paakalam. So PL bar SQL allows to define two kinds of composite data type in idhila paatha mari, that is records and collections. Records abina enna, the internal components can have different data types, different data type ulla irukkakoodiya component abingiradhu nariya data types ulla irukkalam, and adu irukkakoodiya component you can access by using the record variable and the name by the syntax variable name dot field name. And the variable name enna field enna, by using this dot operator and the individual record irukkakoodiya field ni access panikalam. Adhe mari collection pathingana internal component adukulla irukkiradhu ellame same data type ta irukum, different ah irukadhu, same ah irukum. Adhil irukkakoodiya access pandradhukku indexing abdingra oru concept padi inga variable name adoda index enna abdingrada arrays ku nam epdi index use pandrom subscript andha maadhiri access pandradhukku perna collection nu solrom. So in depth in detailed record abdingrathu vandu different data types oda collections ah nama paakalam. So PL bar SQL records are used to treat related but dissimilar data. Dissimilar data vatha adhula enna solrom, different data types nu solrom, that is variables of different types vandu adukulla irukum. For example or record neenga define pandringa to hold the employee details nu eduthitinga na adukulla irukkakoodiya fields vandu employee number nu irukkalam. அது வந்து நம்பர் டேட்டா டைப். எம்ப்ளாயி நேம்னு ஒன்று இருக்கலாம், அது வந்து வேர் கேரக்டர் அப்படி இருக்கலாம். அதே மாதிரி டேட் ஆஃப் ஜாயின் இருக்கலாம், அது டேட் டேட்டா டைப் இருக்கலாம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டேட்டா டைப்ஸ்ல ஒரு ரெக்கார்ட் நீங்க வந்து ஃபார்ம் பண்ணிக்கிறீங்க. அதுல இருந்து என்ன மீனிங்னா, யூ கோயிங் டு ஆர் யூஆர் கிரியேட்டிங் அ லாஜிக்கல் கலெக்டிவ் யூனிட். ரெக்கார்டு வழியா லாஜிக்கல் கலெக்டிவ் யூனிட் நம்ம கிரியேட் பண்றோம் அப்படிங்கறதான் இதோட மீனிங். அந்த நெக்ஸ்ட் ஆன் அந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டாவை சிங்கிள் யூனிட்டாக தான் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். கலெக்ஷன் ஆஃப் எலமெண்ட் அட் ஸ்டோர் சிமிலர் அண்ட் சேம் டைப் ஆஃப் வேல்யூவை தான் பிஎல் பார் எஸ்கியூஎல் கலெக்ஷன்ஸ் சொல்கிறோம். த்ரீ டைப்ஸ் இதுக்குள்ள இருக்கு, டேபிள்ஸ், நெஸ்டட் டேபிள்ஸ் அண்ட் வி அரேஸ். தட் இஸ் நம்ம ஃபர்ஸ்ட் இதில் பார்த்தோம் இல்லையா, இந்த டேபிள்ஸ் வி அரேஸ் அதோட கண்டினியூஷன் இதுதான் வந்து கலெக்ஷன்ஸ் சொல்கிறோம். கம்போசர் டேட்டா செகண்ட் பார்ட்டை தான் அந்த கலெக்ஷன்ஸ் சொல்கிறோம். ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு அவுட்லைன் புரிஞ்சிருக்கும், ரெண்டு டேட்டா டேட்டா டைப், டேட்டா டைப்னா ஸ்கேலார் ஒன்று, காம்போசிட் ஒன்று. காம்போசிட்குள்ளே வந்து
ரெண்டு டைப் இருக்கு, ரெக்கார்ட்ஸ் ஒன்று கலெக்ஷன்ஸ் ஒன்று. ரெக்கார்ட்ஸ் வந்து தான் இப்போ இந்த கிளாஸ் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். கலெக்ஷன்ஸ்குள்ள டேபிள்ஸ், நெஸ்டட் டேபிள்ஸ் அண்ட் வி எரேஸ்ங்கிற இந்த த்ரீ டைப்ஸ் இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் சிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ஸ். ஸோ ரெக்கார்ட் அப்படின்னா இப்போ தான் நம்ம பார்த்த மாதிரி இட் இஸ் அ குரூப் ஆஃப் ரிலேட்டட் டேட்டா ஐட்டம் ஸ்டோர்ட் இன் ஃபீல்ட்ஸ். குரூப் ஆஃப் ரிலேட்டட் டேட்டா ஐட்டம் இட் இஸ் பீன் ஸ்டோர்ட் இன் ஃபீல்ட்ஸ். அதுக்குள்ள அது அந்த பர்டிகுலர் ஃபீல்டுக்குன்னு ஒரு தனி நேம் கொடுத்துருப்பீங்க, அதோட டேட்டா டைப் கூட அசோசியேட் ஆயிருப்பீங்க. ஸோ பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ஸ் கண்டெயின் ஒன் ஆர் மோர் காம்பனன்ஸ் கால் ஃபீல்ட். அந்த ஃபீல்ட் அப்படிங்கறத நான் வந்து காம்பனன்ட்னு சொல்றோம். அது வந்து ஸ்கேலாரா இருக்கலாம், பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்டா இருக்கலாம், பிஎல் பார் எஸ்கியூஎல் டேபிள் டைப் இப்படி வேணாலும் இருக்கலாம். இந்த பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட் இட் இஸ் சிமிலர் டு ஸ்ட்ரக்சர் அண்ட் சி லாங்குவேஜ். சி லாங்குவேஜ்ல ஸ்ட்ரக்சர் யூனியன் ஒரு கான்செப்ட் படிச்சோம்ல, அதுபடி ஸ்ட்ரக்சருக்கு சிமிலரா இருக்கிறதா இந்த பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ஸ். தே ஆர் யூசர் டிஃபைன் அண்ட் கேன் பி அ சப்செட் ஆஃப் அ ரோ இன் அ டேபிள். யூசர் தான் டிஃபைன் பண்றாங்க ரோல இருக்கக்கூடிய ஒரு சப்செட். ஈச் ரெக்கார்ட் டிஃபைன் கேன் ஹாவ் ஆஸ் மெனி ஃபீல்ட்ஸ். ஒரு ரெக்கார்டுக்குள்ள நிறைய ஃபீல்ட்ஸ் இருக்கலாம். எம்ப்ளாயின்னு எடுத்துட்டீங்கன்னா நாலு ஃபீல்ட், எம்ப்ளாயி நேம், அவங்களோட ஃபோன் நம்பர், அவங்களோட ஏஜ், அந்த மட்டும்தான் இல்லாமல் அவங்களை பத்தின எல்லா டீட்டெயில்ஸும் நீங்க நிறைய ஃபீல்ட்ஸ் வழியா நீங்க ட்ரை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இட் கேன் ஹாவ் மெனி ஃபீல்ட்ஸ். அண்ட் பிஎல் பார் எஸ்கியூஎல் வந்து கர்சர் அப்படிங்கறது கூடயும் நீங்க அசோசியேட் பண்ணிக்கலாம். அப்படி கர்சர் கூட அசோசியேட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு தனி சின்டாக்ஸா யூஸ் பண்ணுவோம். அதுதான் இது கர்சர். கர்சர் நேம் இஸ் த கர்சர் இஸ் அப்படிங்கறது எல்லாமே கீவேர்ட். செலக்ட் குறி வழியா நம்ம அதை ஆக்சஸ் பண்றோம். எப்போ இந்த பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட கர்சர் கூட நம்ம வந்து ஜாயின் பண்ண போறோம் அப்படின்னா. ஸோ இந்த பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ஸ்ல வந்து யூ கோயிங் டு ஹாவ் ஃபோர் சப் டாபிக்ஸ். அந்த ஃபோர் சப் டாபிக்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து கிரியேட்டிங் அ பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட். எப்படி அந்த பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்டை கிரியேட் பண்ண போறோம், அது இருக்கக்கூடிய ஃபீல்ட்ஸ் எப்படி ரெஃபரன்ஸ் பண்ண போறோம், அந்த ரெஃபரன்ஸ் பண்ணது கூட வி ஆர் ஹவ் யூ ஆர் கோயிங் டு வர்க் அண்ட் ஹவ் த ரெக்கார்ட்ஸ் ஆர் நெஸ்டட் டுகெதர். ஒரு ரெக்கார்டுக்குள்ள ஒரு ரெக்கார்ட் எப்படி இருக்குங்கிறத பார்க்கறது நெக்ஸ்ட் டாபிக். ஸோ ஃபர்ஸ்ட் கிரியேட்டிங் அ பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட் அப்படிங்கிறது எப்படி பண்றோம்னு பார்க்கலாம். பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ல கிரியேட்டிங் அ பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட்ல a record declaration is performed in two steps. ரெண்டு ஸ்டெப் இதுக்கு தேவை. ஃபர்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு டைப் அப்படிங்கிறத டிக்ளேர் பண்றீங்க. ரெக்கார்டு டைப் இஸ் டிக்ளேர். எப்படி ஒரு வேரியபிள் கிரியேட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் டேட்டா டைப் வேணும்னு சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி இந்த இடத்துல யூசர் டிஃபைனா இருக்கிறதுனால அவங்க ஒரு ரெக்கார்டு டைப்பை டிக்ளேர் பண்ணணும். அடுத்தது யூ ஹாவ் டு கிரியேட் அ ரெக்கார்ட் தட் இஸ் பீன் டிக்ளேர் வித் திஸ் ரெக்கார்ட் டைப். இந்த ரெக்கார்ட் டைப்ல என்ன பண்ணியிருக்காங்களோ அதுக்கு நீங்க ஒரு ரெக்கார்டை டிக்ளேர் பண்ணணும். ரெக்கார்டு டைப்பை டிக்ளேர் பண்ணணும், டிக்ளேர் பண்ண டைப்ல ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணணும். ஸோ இதுதான் அதோட சின்டாக்ஸ். இது வந்து டைப்புங்கிறது கீவேர்ட், ரெக்கார்டு டைப் நேம் அப்படிங்கறத இப்போ நம்ம கொடுக்க போறோம், இஸ் ரெக்கார்டுங்கிறது கீவேர்ட். ஸோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீல்டு டேட்டா டைப், பெர்சன்டேஜ் டைப் அப்படிங்கறது நம்ம யூஸ் பண்ணலாம், பெர்சன்டேஜ் ரோ டைப்புங்கிறது யூஸ் பண்ணலாம். அது ஆல்ரெடி நம்ம ப்ரீவியஸ் கிளாஸ்ல சொல்லியிருக்கோம். பெர்சன்டேஜ் டைப் யூஸ் பண்றோம்னா காலம் இருக்கிறது அப்படியே எடுத்துக்கிறோம்னு அர்த்தம். ரோ டைப் அப்படின்னா அந்த ரோவை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்றோம்னு அர்த்தம். இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் இல்லையா, அதுதான் இங்க. அது போக எவ்வளவு ஃபீல்ட்ஸ் வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். ஃபீல்டு டூ, ஃபீல்டு த்ரீ, ஃபீல்டு என் வரைக்கும் எவ்வளவு வேணாலும் வச்சுக்கலாம். அடுத்தது இங்கதான் அந்த ரெக்கார்டு நேம் கிரியேட் ஆகுது. இது வந்து ரெக்கார்டு டைப் நேம். இந்த நேம்ல, இந்த பர்டிகுலர் நேம்ல தான் நம்ம வந்து இப்ப ரெக்கார்டை கிரியேட் பண்ண போறோம். இதுதான் டூ ஸ்டெப்ஸ் ஒரு பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்டை கிரியேட் பண்றதுக்கு. ஸோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரிலேட்டட் டேட்டா ஐட்டம்ஸோட குரூப் தான் ஃபீல்ட்ஸ்ல இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நேமும் டேட்டா டைப்பும் இருக்கும். எவ்வளவு ஃபீல்டு வேணாலும் நீங்க வச்சுக்கலாம் அந்த பர்டிகுலர் ரெக்கார்டுக்குள்ள. அந்த ரெக்கார்ட்ஸ்க்குள்ள இனிஷியல் வேல்யூஸும் அசைன் பண்ணலாம். இனிஷியல் வேல்யூஸ் அசைன் பண்ணி இல் பண்ணாம நாட் நல் கூட நீங்க சொல்லலாம். இனிஷியல் வேல்யூ எதுவுமே இல்லாம நாட் நல்லா கூட ஒரு பர்டிகுலர் ரெக்கார்டை நீங்க சொல்லலாம். அப்படி இனிஷியல் வேல்யூஸ் இல்லைன்னா தட் பை டிஃபால்ட் அது வந்து நல்லு அசைன் ஆயிருக்கும். டிஃபால்ட் கீவேர்ட் அப்படிங்கறதும் அந்த ஆப்ஷனும் இந்த ரெக்கார்டில் அவைலபிள். அது மாதிரி நீங்க பிளாக்கு, சப் ப்ரோக்ராம், பேக்கேஜ் இதெல்லாம் பின்னாடி படிப்பீங்க அடுத்த யூனிட்டோட அடுத்த டாப் ஹாஃபா, அதுலயும் நீங்க வந்து டிஃபைன் பண்ணிக்கலாம். நெஸ்டட் ரெக்கார்டா இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் வந்து டிக்ளேர் பண்ணி நெஸ்டட் ரெக்கார்டை ரெஃபரன்ஸ் பண்றதுக்கும் சொல்லலாம். ஸோ இதுதான் எக்ஸாம்பிள் சின்டாக்ஸ் படி ப்ரீவியஸ் ஸ்லைட்ல பார்த்தபடி பண்ணின ஒரு சின்ன எக்ஸாம்பிள். டைப்புங்கிறது கீவேர்டு, இஸ் ரெக்கார்டுங்கிறது கீவேர்டு. இது இது ரெண்டுமே வந்து கீவேர்டு. ரெக்கார்டு டைப்போட நேம் என்னன்னு பாத்தீங்கன்னா எம்ப்ளாயி அண்டர் ஸ்கோர் ரெக்கார்ட் டைப். இதுதான் அதோட நேம். எம்ப்ளாயி அண்டர் ஸ்கோர் ரெக்கார்ட் டைப்புங்கிறது தான் இந்த ரெக்கார்டு டைப்போட நேம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீல்ட்ஸ் எல்லாம் தான் இ லாஸ்ட்.
ഈ ലാസ്റ്റ് നിസൻസ് എംപ്ലോയിയുടെ ലാസ്റ്റ് നെയിം, എംപ്ലോയിയുടെ ഫസ്റ്റ് നെയിം, എംപ്ലോയിയുടെ സാലറി, അതോട് ഡേറ്റാ ടൈപ്പ്, அதோட சைஸ் எல்லாமே நார்மலா ஒரு வேரியபிள் டிக்ளேர் பண்ற மாதிரி தான் இங்கேயும். அடுத்தது பாத்துக்கோங்க, எம்ப்ளாயி ரெக்கார்ட் டைப்புக்கு நீங்க ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணணும். அதுதான் இது ஃபர்ஸ்ட் பார்ட். எம்ப்ளாயி அண்டர் ஸ்கோர் ரெக்கார்டு தான் ரெக்கார்டோட நேம். இது வந்து ரெக்கார்டு டைப்போட நேம். நேம்லயே பாருங்க, டைப்னா டைப் சேர்ந்துருக்கு, வேற ரெக்கார்ட்னா பெரு ரெக்கார்டா இருக்கு. ஸோ எம்ப்ளாயி ரெக் டைப்னா என்னன்னா யூசர் டிஃபைன்ட் ரெக்கார்ட் டைப்புன்னு சொல்லலாம். த்ரீ ஃபீல்ஸ் இருக்கு, இலாஸ், இஃபஸ், இ சாலரி. அண்ட் எம்ப்ளாயி ரெக்கார்ட்னா ரெக்கார்ட் டிக்ளேர்டு வித் user defined record type, employee underscore record type. user defined பண்ணினா இந்த ரெக் டைப்ல நீங்க புதுசா ஒரு ரெக்கார்டு கிரியேட் பண்ணிருக்கேன், அதோட நேம் தான் employee underscore ரெக். இதுதான் ரெக்கார்ட். இப்போ இந்த ரெக்கார்டை வச்சு இந்த ஃபீல்ட்ஸ நீ ஆக்சஸ் பண்ணுவ வித் ஹெல்ப் ஆஃப் டாட் ஆபரேட்டர். ஸோ இது இப்படியும் நம்ம யூஸ் பண்ணலாம். இது வந்து நார்மல் ஜஸ்ட் டேட்டா டைப் வேரியபிள் மட்டும் இருக்கு. இந்த இடத்துல பாருங்க, நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள்ல நாட் நல் யூஸ் பண்ணியிருக்கோம், பெர்சன்டேஜ் டைப் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி கூட யூ கேன் ஏபிள் டு டிக்ளேர் அ ஃபீல்ட் வித் த சேம் டைம் ஆஸ் தட் ஆஃப் த ஸ்பெசிஃபைட் டேபிள்ஸ் காலம். ஆல்ரெடி இந்த நேம்ல காலம் எக்ஸிஸ்ட் ஆயிருக்கக்கூடிய டேபிள்ல இருந்துச்சுன்னா பெர்சன்டேஜ் டைப் யூஸ் பண்ணி நம்ம வந்து டிக்ளேர் பண்ணிக்கலாம். தட் இஸ் ஆல்சோ அவைலபிள் மின் பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்ட். நெக்ஸ்ட் வந்து ரெஃபரன்சிங் ஃபீல்ஸ் இன் ரெக்கார்ட். எப்படி அந்த பர்டிகுலர் ரெக்கார்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீல்டை ஆக்சஸ் பண்றது அப்படின்னா வித் ஹெல்ப் ஆஃப் த ரெக்கார்டு நேம் அண்ட் டாட் ஆபரேட்டர் followed by field name. இது அதோட syntax. Record name dot field name. இது அதோட syntax. Record name பாருங்க, employee underscore rec dot operator e salary. இப்படிதான் வந்து நாம access பண்ண முடியும். Record name க்கு நேரா employee underscore rec dot operator field name e salary. Assign பண்ணணும்னா நம்ம equal to இந்த மாதிரி assign பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க்கிங் வித் ரெக்கார்ட்ஸ் நல்ல நல் வேல்யூஸ் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நல்லுன்னு சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வேல்யூஸ் என்ன இருக்கும், இனிஷியல் வேல்யூஸ் என்ன இருக்கும், அதை வந்து அசைன் பண்ணலாம். அதுதான் இந்த ஒர்க்கிங் வித் ரெக்கார்ட்ஸில் இருக்கு. சில இப்போ இந்த இடத்துல எப்படி வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணி பார்க்கலாங்கிற கொஸ்டின் எக்ஸாம்பிள் அந்த தட் இஸ் பீங் கிவன் இன் ப்ரிஸ்கிரைப் டெக்ஸ்ட் புக் ஃபிகர் 15.3. ஸோ இந்த டிக்ளரேஷன் பார்ட்ல டைப் கீவேர்ட் ஸ்டூடெண்ட் ரெக்கார்ட் டைப் இஸ் ரெக்கார்ட். இதுதான் வந்து உங்களோட ரெக்கார்டு டைப். இது வந்து ஸ்டூடெண்ட் ரெக் அப்படிங்கிறது இதோட நேம். ஃபீல்ட்ஸ் எல்லாம் இது. இப்போ நீங்க எப்படி இதை ஆக்சஸ் பண்ண போறீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரெக்கார்டு நேம் டாட் அந்த ஃபீல்டு நேம், ரெக்கார்ட் நேம் டாட் அந்த ஃபீல்டு நேம், ரெக்கார்ட் நேம் டாட் அந்த ஃபீல்டு நேம். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் ஐடி இன்புட் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களோட லாஸ்ட் நேம், அவங்களோட லாஸ்ட் நேம், ஃபர்ஸ்ட் நேம், ஐடி இது எல்லாமே வருது, ஃபோன் நம்பர், இது எல்லாமே வந்து நெட்ல உங்களுக்கு டிஸ்ப்ளே காமிக்குது. இதுதான் வந்து பிஎல் பார் எஸ்கியூஎல் ரெக்கார்டை யூஸ் பண்ணி ஆல்ரெடி எக்ஸிஸ்ட் ஆகக்கூடிய ஒரு எம்ப்ளாயிங்கிற சரி ஒரு ஸ்டூடெண்ட்டுங்கிற ஒரு டேபிள்ல இருந்து நீங்க டேட்டாவை ரெக்கார்டு வழியா ஃபீல்ஸா உள்ள போட்டு ட்ரை பண்ணி பாக்குறது. நெக்ஸ்ட் டாபிக் வந்து நெஸ்டட் ரெக்கார்ட். நெஸ்டட் ரெக்கார்ட் அப்படிங்கிறப்ப ஆஸ் நேம் இண்டிகேட் ஒரு ரெக்கார்டுக்குள்ள இன்னொரு ரெக்கார்டு இருக்கும், பட் இட் இஸ் கன்சிடர்ட் ஆஸ் அ ஃபீல்ட். அந்த மாதிரி ஃபீல்டா கன்சிடர் பண்றதுக்கு பேர் தான் வந்து நெஸ்டட் ரெக்கார்ட்னு சொல்றேன். இன்க்ளூட் அ ரெக்கார்ட் into another record as a field. The record that contains another record as a field that we call it as enclosing record. அந்த மாதிரி இருக்கதே call it as a enclosing record. All address record type nest address வந்து record type as a field type ஆ தான் எடுத்துக்க முடியும். Address record type வந்து field. Question example இந்த இடத்துல பாருங்க, all address record type அப்படிங்கற இந்த example பொறுத்த வரைக்கும் இதுக்குள்ள பாத்தீங்கன்னா 6 fields இருக்கு. First, last, three cities. First, last, three city states. இங்க இங்க 2, இங்க 4. 6 fields இருக்கு இந்த இடத்துல. And 3 record fields இருக்கு. Home address, bus address, vacation address. 3 இது இருக்கு. ஓகேவா? So, 3 record fields இருக்கு. Main இது next இதுல வந்து 6 இருக்கு. ஸோ 6 × 3 = 18 போட்டதான் வந்து இந்த நெஸ்டட் ரெக்கார்ட்குள்ள இருந்து நம்ம ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இதுதான் நெஸ்டட் ரெக்கார்ட்ஸ்னு சொல்றோம். ஸோ நெஸ்டிங் ரெக்கார்ட்ஸ் மேக்ஸ் கோட் ஈஸியர் அண்ட் ரீடபிள். ஈஸியாக தான் இருக்கும் பிகாஸ் யூஸர் வந்து தே கேன் ஏபிள் டு நெஸ்ட் ரெக்கார்ட்ஸ் டு மல்டிபிள் லெவல்ஸ். இந்த இடத்துல இப்படி இருக்க சுச்சுவேஷன் இந்த மாதிரி நெஸ்டடாக ரெக்கார்ட்ஸ் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஹவ் யூ வில் ஆக்சஸ் த பர்டிகுலர் ஃபீல்டு அப்படின்னா பை யூசிங் த டாட் நோட்டேஷன். டாட் நோட்டேஷன் யூஸ் பண்ணி கேன் ஏபிள் டு ரெஃபரன்ஸ் ஃபீல்ஸ் இந்த நெஸ்டட் ரெக்கார்ட்ஸ். எக்ஸாம்பிள் பாருங்க, அட்ரஸ் அண்டர்ஸ்கோர் ரெக் இதுதான் ரெக்கார்டோட நேம். டாட் ஹோம் அண்டர்ஸ்கோர் அட்ரஸ் அது ஒரு நெஸ்டட் ரெக்கார்டோட நேம். டாட் சிட்டி அதாவது அட்ரஸ் ரெக் அப்படிங்கிறது இந்த அட்ரஸ் ரெக் இல்லையா. ஸோ இது
next வந்து home address இந்த home address dot இதுக்குள்ள இருக்கிற city இந்த மாதிரி நாம access பண்ணிக்க முடியும் எவ்ளோ levels போனாலும் we can able to access with the help of the dot notation so இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சிட்டிங்கிறது தான் இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஃபீல்ட் இதுதான் ஃபீல்ட் நெஸ்டட் ரெக்கார்ட் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஹோம் வந்து அதுக்குள்ள நெஸ்டட் ஆயிருக்கு எதுக்குள்ள என்க்ளோஸ் ஆயிருக்கு எதுக்குள்ள நெஸ்ட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அட்ரஸ் ரெக் அப்படிங்கிறதுக்குள்ள என்க்ளோஸ் ஆயிருக்கு ஸோ லைக் வைஸ் நெஸ்டட் ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஃபீல்ட்ஸ் இன்னொரு ரெக்கார்டுக்குள்ள ஃபீல்ட்ஸாக வச்சு வச்சு நீங்க எவ்வளோ லெவல்ஸ் வேணாலும் access வெச்சுக்கலாம் அது access பண்றதுக்கு நீங்க டாக்குமெண்டேஷன் யூஸ் பண்ணலாம் so this is what about pl bar sql records hope இந்த டாபிக் மட்டும் இன்னைக்கு கிளாஸ்ல போது நினைக்கிறேன் tables and built in function we array similar topics we will see in the next class do you have any doubts on this topics now composite data type la records la ஏதாச்சும் doubt or